ஊர்வடி சரணம். சர்வசித்தர் ஆதிஜீவிடம் சர்வசித்தர் திருவடி ஞானபீடம் அறக்கட்டளை, பணப்பாக்கம் அருகில் குருபகவான் நகரில் சர்வசித்தர் திருவடி ஞானபீடம் அமைந்துள்ள இடத்தில் முதல் முறையாக இந்த இடம் சாதாரண ஒரு மனையாக இருந்ததுனால இந்த இடத்துல ஆலயம் கட்டுவதற்காக முதல்ல ஒரு சிவலிங்கமும் விநாயகர் சிலை, நந்தியன் பெருமான், சிவனுடைய இங்கே பிரதர்ஷனை செய்வதற்காக அந்த திருவடியை இங்கே பிரதர்ஷனம் பண்ணுறதுக்காக இப்போது சிவ ஆலயம் அமைப்பதற்கு இங்கே வேலை நடந்துகிட்டு இருக்குது. திருப்பணி வேலை. இந்த திருப்பணி வேலை உயரம் 6 அடி உயரம். அதற்கு மேலே இது அகலம் பார்த்திங்கன்னா 11 அடி அகலம், நீளம் 16 அடி. இந்த 16 அடிக்கு இதுக்கு பேஸ்மெண்ட்டை போட்டு இதுக்கு பூச்சி வேலை செய்து இங்கே சிவபெருமானை பிரதர்ஷனம் செய்வதற்காக இந்த வேலை நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அதற்கு மேலே சீட்டு கூரை போடுவதற்கு ஏற்பாடுகள் செய்யணும். இதை பார்க்கும் சித்தரடியார்களும் சிவனடியார்களும் இந்த சர்வசித்தர் ஆதிஜீவபடத்தில் இருக்கும் அடியார் பெருமக்களும் இந்த காணொலியை கண்டு தங்களால் இயன்ற பொருள் உதவியும் பண உதவியும் செய்து இந்த திருப்பணியை பூர்த்தி செய்யுமாறு உங்களுடைய திருவடியை வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்ம நிலைமையை கழிப்பதற்காக இந்த திருப்பணிகளை தாங்களும் நீங்கள் இணைந்து இங்கே செயல்பட்டு நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மாவை கழிப்போம் என உறுதி எடுத்து நீங்களும் உதவி செய்யுமாறு உங்களை திருவடி வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். குருகடாட்சம் பரிபூர்ணம். குருவே சரணம்.